ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டிலையே பானிபூரி ஹெல்த்தியாக செய்யலாம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்காக ஒரு ஜாரில் கொஞ்சமாக புதினா, கொஞ்சம் மல்லித்தழை, 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சம் புளி சேர்த்து மூடி போட்டு கரகரன்னு அரைச்சிக்கலாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் 2 உருளைக்கிழங்கு வேக வச்சது பிணைஞ்சி வச்சுக்கலாங்க. அதில் கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சம் மல்லித்தழை, நறுக்கின வெங்காயம் சேர்த்துட்டு கொஞ்சமாக லெமன் சாறு, அப்புறம் பார்த்திங்கன்னா புதினா சாறு கலந்து கொஞ்சம் சால்ட்டு போட்டு கலக்கி எடுத்து வச்சுக்கலாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் எண்ணெய் காய்ஞ்சதும் நம்ம ரெடிமேடாக வாங்கி வச்ச பானிபூரிலாம் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, 10 நிமிஷத்தில் பானிபூரி வீட்டிலே ஹெல்த்தியாக ரெடி பண்ணலாங்க. இது மாதிரி நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.